ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தினம் ஒரு முத்திரை பகுதியில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆதி முத்திரை. கட்டை விரலை உள்ளங்கை நோக்கி மடித்து மற்ற 4 விரல்களையும் கட்டை விரலுக்கு மேல் மூடி வைத்து லேசாக அழுத்தம் கொடுக்கவும். இந்த முத்திரையை 2 கைகளிலும் 15 நிமிடங்கள் செய்யவும். ஆதி முத்திரை செய்வதால் உடலில் ஆக்சிஜன் ஓட்டத்தை மேம்படுத்துகின்றது. உயிரோட்டம் உடலில் சீராக நடைபெறும். உயிர் சக்தி பாதுகாக்கப்படும். எப்பொழுது உடல் சோர்வு அடைகின்றதோ அப்பொழுது இந்த முத்திரையை செய்தால் உடனே இரத்த ஓட்டம் நன்கு இயங்கி சுறுசுறுப்பு உண்டாகும். படிக்கின்ற மாணவர்கள் படிக்கும் பொழுது உடல் சோர்வு ஏற்பட்டால் 5 நிமிடம் இந்த முத்திரையை செய்தால் சோர்வு நீங்கும். உற்சாகமாக படிக்கலாம். இந்த முத்திரை சுவாச பிரச்சனைகளை சரி செய்யும். இரவில் குரட்டை விடுபவர்கள் இந்த முத்திரையை தொடர்ந்து செய்து வந்தால் குரட்டையிலிருந்து விடுபடலாம். இந்த முத்திரையை அமர்ந்தவாறு செய்தால் சிறப்பு. மேலும் இது போன்று முத்திரை பற்றி தகவல் அறிய எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.